ஒரு பார்வையில் பிறந்த காதல், ஒரு விதியில் எழுதப்பட்ட உறவு. துன்பம். அந்த காலை விதி தன் முதல் எழுத்தை எழுதத் தொடங்கியது. மலர்களை அருமையாக பறித்து வருகிறாள் நயனா, அவளது முகத்தில் மென்மையான புன்னகையுடன். அவனின் கண்கள் முதல் முறையாக அவளை கண்ட அந்த கணம். இரு பார்வைகள் ஒரே நொடியில் ஒன்று சேர்ந்தன. அந்த மௌனத்தில் காதல் பிறந்தது. வானமும் இந்த காதலை கவனித்தது. சொல்லாத காதல் அவன் நடையில் தெரிந்தது. வெட்கத்தில் அவள் இதயம் பேச ஆரம்பித்தது. தூரத்தில் ஒரு முனிவர் விதியை உணர்ந்தார். இது சாதாரண சந்திப்பு அல்ல. அவன் சென்றாலும் அவள் அவன் மனதில் இருந்தாள். அவள் தனியாக இருந்தாலும் அவன் நினைவில் வாழ்ந்தாள். நிலவு சாட்சி. பிறந்த காதலுக்கு, பெயர் தெரியாத காதலுக்கே அவள் பிரார்த்தனை செய்தாள். விதி அவர்களின் பெயரை எழுதிக் கொண்டிருந்தது. தேவர்கள் கூட சோதனையை நினைத்தனர். மீண்டும் சந்தித்தனர். இதயம் இன்னும் உறுதியானது. மௌனமே அவர்களின் மொழியாகியது. சூரியன் மறையும் முன் ஒரு சோதனை நிழலிட்டது. சூரியன் மறையும் முன் ஒரு சோதனை நிழலிட்டது. இந்த காதல் துன்பம் கடந்துதான் வெல்ல வேண்டும். காதல் பிறந்த இடத்திலேயே விதி தனது முதல் சோதனையை தொடங்கியது. அரண்மனையின் அமைதியை ஒரு கட்டளை கலைத்தது. ஆதவன் தன் காதலை இதயத்தில் பூட்டி தன் கடமையை தோளில் சுமந்தான். அந்த செய்தி நயனாவின் உலகையே நொறுக்கியது. மாலை நேரத்தில் இரு இதயங்கள் மீண்டும் சந்தித்தபோது வார்த்தைகள் தேவையில்லை. கண்களில் மட்டும் பிரிவு எழுதப்பட்டிருந்தது. நான் திரும்பி வருவேன் என்ற ஆதவனின் நம்பிக்கை நயனாவின் உயிருக்கு ஆதாரமானது. கண்ணீர் விழவில்லை, ஆனால் இதயம் உடைந்தது. இரவு வந்தது. விளக்குகள் எரிந்தன. ஒரு காதல் பாதையில் பிரிந்தது. ஆதவன் காட்டின் வழியாக நடக்க மழை அவனை தொடர்ந்தது. நயனா அங்கே நின்றபடியே தன் உயிரையே பிரார்த்தனையாக மாற்றினாள். தூரத்தில் தேவர்கள் மௌனமாக கவனித்தனர். ஏனெனில் இந்த பிரிவு முடிவு அல்ல. இது உண்மையான காதல் எவ்வளவு ஆழமானது என்று உலகம் அறியப் போகும் ஒரு பெரும் சோதனையின் ஆரம்பம்.